இந்த பூமாரி சந்தோஷ் டாக்டர் கல்யாணம் நல்லபடியாகவே நடக்கக்கூடாது. என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியாவும் தோணவே மாட்டேங்குது. சூர்யா கதிர் கல்யாணத்தில் இறக்குன மாதிரி ஒரு பொண்ணை இறக்கிடலான்னா வேண்டாம். இந்த பூமாரி பிரில்லியன்ட் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவா. அதுவும் இல்லாமல் சூர்யா விஷயத்துலேயே நம்ம மேலே தான் எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. திருப்பியும் அதே செஞ்சால் நம்ம மாட்டிக்கிடுவோம் கண்டிப்பாக. பூமாரி கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம முன்னாடி ஸ்ரீநிதி வந்து நிற்கிறா. என்னவா இருக்கும்? நம்ம இங்கே நிற்கிறத கூட கவனிக்காமல் இவ யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏன் விஷால் இன்னும் வரவே இல்லை? ஃபோன் பண்ண வர எடுக்கவே மாட்டேன்றான். எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. கூப்பிட்டு பேசலாமா? வேண்டாம் வேண்டாம், அவள் யாருக்காக வெயிட் பண்ணுறான்னு பார்ப்போம். ஸ்ரீநிதி, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஃபங்க்ஷன் உள்ளதானே? லூசு விஷால், உனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன் இவ்வளோ லேட்டு? அதுவும் இல்லாமல் ஃபோன் பண்ண வர எடுக்கவே இல்லை. அதுவா ஸ்ரீநிதி, நான் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன், அதான் ஃபோன் எடுக்க முடியல. என்ன வேலை? எங்கே போன இவ்வளோ நேரம்? இந்த பையலுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாளா? இவங்க கல்யாணத்தையும் நிறுத்தணும்னு தான் நினைக்கிறேன். ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இவ வேற நம்மளை தொலைச்சி கேள்வி கேட்குறாளே, என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஸ்ரீநிதி, என் ஃப்ரெண்டுக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம், அதான் அங்கே போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிட்டு. என்னங்க போய் சொல்றீங்க? ஃப்ரெண்டுக்கு நிச்சயதார்த்தம்னா தெரியும் தான் தெரியுமோ? இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணேன், நேற்றுக்கெல்லாம் ஃபோன் பண்ணேன், அப்பெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. அதுவா ஸ்ரீநிதி, ஆக்சுவலாக நான் மறந்து போயிட்டேன். இன்னைக்கு காலையில் தான் ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தினான், அதான் திடீர்னு கிளம்பி அங்கே போக வேண்டியதாயிட்டு. அப்போ உங்களுக்கு எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனை விட உங்கள் ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷன் தான் முக்கியமாயிருச்சு. ஐயோ, அப்படிலாம் இல்லை ஸ்ரீநிதி, போயிட்டு உடனே வந்துடலான்னு தான் போனேன். ஆனால் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் விடாமல் பிடிச்சி வச்சுக்கிட்டானுங்க, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. கொஞ்சமா லேட் ஆயிருக்கு? ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு. எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? இப்போ வா, நம்மளும் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஐயோ, ஃபோன் அடிக்குது, எவன் அடிக்கிறான்னு தெரியலையே. இவன் முன்னாடி வச்சு எடுத்து பேசவும் முடியாது. சரி, சமாளிப்போம். ஸ்ரீநிதி, நீ உள்ளே போய, நான் என் ஃபோனை வண்டியிலே மறந்து வச்சிட்டேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரி சரி, சீக்கிரம் வாங்க, நான் உள்ளே இருக்கேன். இவன் என்ன ஒரு மாதிரி திருட்டு மொழி முடிச்சுக்கிட்டு இருக்கான்? டேய் சொல்லுங்கடா, என்னாச்சு? அவள் தப்பிச்சு கிப்பிச்சு போயிடலையே. ஒழுங்காக பார்த்துக்குங்கடா, உங்களை நம்பி தான் விட்டுட்டு வந்திருக்கேன். சாயங்காலம் வரைக்கும் அவள் எங்கேயும் போயிடக்கூடாது. சரி சரி, நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கேன், ஃபோன் பண்ணாதீங்கன்னு நானே கூப்பிடுறேன். நீங்கள் அங்கே இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் தானே நான் இங்கே இருக்கிறேன். அவள் தப்பிச்சு போயிடாமல் பார்த்துக்கங்கடா ப்ளீஸ். என்னது, இவன் பெரிய தில்லாலங்கடியாக இருப்பான் போல, ஏதோ பொண்ணெல்லாம் கடத்தி வச்சிருக்கானோ. பூமாரி கல்யாணத்தை நிறுத்தலான்னு நினச்சேன், இப்போ ஒரு சூப்பர் மேட்ரு மாட்டியிருக்கு. என்னன்னு பார்ப்போம். ஆனால் நம்ம அப்போ இவன் பொண்ணை கடத்தி வச்சிருக்கான்னு சொன்னால் நம்மளை யாராவது நம்புவாங்க? கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. இவனை கையும் களவுமாக பிடிச்சி மாட்டி கொடுக்கணும். இங்கே நின்னதுக்கு இந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்திருக்கு. இப்போ நிம்மதியாக போய் சாப்பிடுவேன். வாழ்த்துக்கள் பூமாரி. தேங்க்ஸ் விஷால். வந்துட்டீங்களா? உங்களுக்கு ஆனந்த் ஸ்ரீநிதி எவ்வளோ நேரமாக தேடிட்டு இருந்தா தெரியுமா? பூமாரி, வாழ்த்துக்கள்மா. டாக்டர் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ் ஆண்டி. என்ன விஷால், எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர முடியாத அளவுக்கு ரொம்ப முக்கியமான வேலையோ? இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க? இப்பதான் அவளை சமாளிச்சோம், அதுக்குள்ள அடுத்தவ தொடங்கிட்டா. அது ஒன்றும் இல்லை பூமாரி, அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தமா, அங்கே போயிட்டு வந்தாங்களாம், அதான் லேட் ஆயிட்டு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் டாக்டர். தேங்க்ஸ் விஷால். எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நான் நல்லா இருக்கேன் டாக்டர். அடுத்த ஃபங்க்ஷன் உங்கள் 2 பேருக்கும் தான். ஆமாம் ஆமாம், ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அப்படி தானே ஸ்ரீநிதி? ஆமாம். நீங்கள் சொன்னதில் ஸ்ரீநிதிக்கு சந்தோஷமே இல்லை போல, சோகமாக பதில் சொல்கிறா. அப்படியே ஸ்ரீநிதி, அப்படின்னா இன்னைக்கே நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாமா? ஐயோ இல்லை இல்லை, நான் சும்மா தான்ப்பா சொன்னேன்.